Hi guys, welcome back to our channel STF Sridurga Fashion. So ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கட் வச்சுருக்க கிளாஸ் குந்தன் ஸ்டோன்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ ஸ்கொயரில் வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் இல்லாமல் கட் வச்சுருக்க கிளாஸ் குந்தன் ஸ்டோன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வீடியோவில் இந்த வியூவில் என்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து லைவ்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 10 கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் அண்ட் ஐ ஷேப், ட்ராப் ஷேப், ரவுண்ட் ஷேப், இந்த மாதிரி இத்தனை ஷேப்ஸில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மிரர். ஸோ ஒரிஜினல் மிரரில் ஃபியூ கலெக்ஷன்ஸ் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து ஒரிஜினல் கிளாஸில் வந்து இருந்துச்சு. ஸோ அதுவும் இப்போ அவைலபிளாக இருக்குது. பட் இந்த வீடியோவில் நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வாங்க. கேட்லாகில் உங்களுக்கு வந்து என்னென்ன ஷேப்ஸ் இருக்குது அப்படின்றது கேட்லாகில் இருக்கும். ஸோ அதில் பார்த்து நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.